மாட்டு மாடு பற்றிய ஒரு சிறு தொகுப்பு. பசு மாட்டின் பெண்ணினத்திற்கு வழங்கும் பொதுவான பெயர். காளை அல்லது எருது ஆணினத்திற்கு வழங்கும் பொதுவான பெயர். நாட்டு மாடுகள் முதுகில் திமிலுடனும் கழுத்தில் தொங்கும் தசையான தாடியுடனும் இருக்கும். நாட்டு மாடுகளுக்கும் அதன் கலப்பின மாடுகளுக்கும் மிகுந்த வெப்பநிலையை தாங்கக்கூடிய சக்தி உண்டு. பசுவினுடைய பால் பல சத்துக்கள் நிறைந்துள்ள காரணத்தினால் மனிதர்கள் அதனை ஒரு முக்கிய உணவுப் பொருளாக கருதுகிறார்கள். இந்திய கலாச்சாரத்தில் பசு போற்றப்படும் ஒரு விலங்காக உள்ளது. புராணங்களின்படி காமதேனுவும் நந்தினியும் தேவலோக பசுக்கள் ஆகும். இந்தியாவில் மாடு வளர்ப்பு அதிகம். புதுமனை புகுதல் நிகழ்விற்கு முதல் நாளில் இந்துக்கள் தம் வீடு புனிதமடைவதற்காக வெள்ளை பசுவை வீட்டில் கட்டிவிடும் மரபை கொண்டுள்ளனர். கோ என்றால் அரசன், பசு என்று இரண்டு பொருள்கள் தரும். ஆடு மேய்த்தவன் அரசனானான், மாடு மேய்த்தவன் மன்னனானான், ஆயனின் கோலே அரசனின் செங்கோல் ஆனது என்ற பழமொழி உண்டு. மாடு என்றால் செல்வம் என்று பொருள். மாடு என்று எல்லோராலும் பொதுவாக அழைக்கப்படும் இந்த விலங்கு இந்தியாவில் மட்டுமல்லாது உலகின் எல்லா நாட்டினருக்கும் முக்கியமான வாழ்வாதாரமாக விளங்கக்கூடியது. இவ்விலங்கின் பால் மனிதனுக்கு மிக உபயோகமான மற்றும் அடிப்படையான திரவ உணவாகும். பிறந்த குழந்தை முதல் முதியவர் வரை எல்லோருக்கும் ஏற்ற ஒரு ஊட்டச்சத்து மிகுந்த திரவ உணவாகும். இதன் பால் மட்டுமின்றி இதன் பயன் கணக்கில் அடங்காதது. எருதுகள் நிலத்தில் பயிர் செய்ய ஏதுவாக அதனை உழுவதற்கு பயன்படுத்தி உழுகிறார்கள். தற்போது எருதுகளை பயன்படுத்தி உழுவது குறைவே. பசு இந்தியர்களின் வாழ்வில் ஒரு முக்கிய அங்கம் வகிக்கிறது. இந்துக்கள் இவ்விலங்கினை தெய்வமாக வழிபடுகின்றனர். இதன் பால் இந்து கடவுளுக்கு அபிஷேகம் செய்யவும் பிரசாதமாகவும் படைக்கப்படுகிறது. தமிழகத்தில் காணப்படும் மாடுகளின் வகைகள். காங்கேயம் மாடு, உம்பளச்சேரி மாடு, பர்கூர் மலைமாடு, புளியங்குளம் பட்டி மாடு, தேனி மலைமாடு, சிந்து மாடு, ஆலம்பாடி மாடு. நம் தமிழகத்தில் மாடுகளுக்காக கொண்டாடப்படும் விழாக்களும் உண்டு. ஒன்று மாட்டுப்பொங்கல், இன்னொன்று ஜல்லிக்கட்டு. இந்தியா முழுவதும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய பல சிறப்புடைய மாட்டின் பெயர்கள். ஆலம்பாடி மாடு, ஓங்கல் மாடு, கங்காத்ரி மாடு, காங்கிரேஸ் மாடு, கிரிகார் மாடு, கிலாரி மாடு, கின்கத்தா மாடு, டாங்கி மாடு, கௌளவ் மாடு, சாகிவால் மாடு, சிவப்பு கந்திரி மாடு, செம்மறை மாடு, தார்பார்கர் மாடு, தீவனி மாடு, நாகோரி மாடு, நிமாரி மாடு, நெல்லூர் மாடு, பொன்வார் மாடு, மலைநாடு மாடு, மால்வி மாடு, ஜவாரி மாடு, ஹரியானா மாடு, ஹல்லிகார் மாடு. தமிழகத்தின் சிறப்புமிக்க சில காளைகளின் பெயர்கள். அத்தக்கருப்பன் காளை, அழுக்குமறையான் காளை, அணரிகாலன் காளை, ஆலைவிருச்சான் காளை, ஆனைச்சொரியன் காளை, கட்டைக்காளை, கருமறையான் காளை, கட்டைக்காரி காளை, கட்டுக்கொம்பன் காளை, கட்டைவால் கூளை காளை, கருமறை காளை, கண்ணன் மயிலை காளை, கத்திக்கொம்பன் காளை, கள்ளக்காடன் காளை, கள்ளக்காளை, கட்டைக்கொம்பன் காளை, கருங்கூளை காளை, கலர்வாய் வெறியன் காளை, கலர்ச்சி கண்ணன் காளை, கருப்பன் காளை, காரி காளை, கார்சிலம்பன் காளை, காராம்பசு காளை, குட்டைச்செவியன் காளை, குண்டுக்கண்ணன் காளை, குட்டை நரம்பன் காளை, குத்துக்குழம்பன் காளை, குட்டை செவியன் காளை, குள்ளச்சிவப்பன் காளை, கூளைவாளன் காளை, கூடுகொம்பன் காளை, கூளை சிவளை காளை, கொட்டைப்பாக்கன் காளை, கொண்டைத்தலையன் காளை, ஏரிச்சுளியன் காளை, ஏறுவாளன் காளை, நாரைக்கழுத்தன் காளை, நெட்டைக்கொம்பன் காளை, நெட்டைக்காளன் காளை, படப்பு பிடுங்கி காளை, படலை கொம்பன் காளை, பட்டிக்காளை, பனங்காய் மயிலை காளை, பசுங்கழுத்தான் காளை, பால்வெள்ளை காளை, பொட்டைக்கண்ணன் காளை, பொங்குவாயன் காளை, போருக்காளை, மட்டை குழம்பன் காளை, மஞ்சள் வாழன் காளை, மறைச்சிவளை காளை,
மஞ்சளிவாளன் காளை, மஞ்சமயிலை காளை, மயிலை காளை, மேகவண்ணன் காளை, முறிகொம்பன் காளை, முட்டிக்காலன் காளை, முறிகாளை, சங்குவண்ணன் காளை, செம்மறை காளை, செவளை காளை, செம்மறையன் காளை, செந்தாழை வைரன் காளை, சொரியன் காளை, தலப்பன் காளை, தள்ளையன் காளை, தரிகொம்பன் காளை, துடைசேர்கூளை காளை, தூங்கச்செளியன் காளை, வட்டப்புள்ளை காளை, வட்டச்செவியன் காளை, வளைகொம்பன் காளை, வள்ளிக்கொம்பன் காளை, வர்ணக்காளை, வட்டக்கரியன் காளை, வெள்ளைக்காளை, வெள்ளை குடும்பன் காளை, வெள்ளை கண்ணன் காளை, வெள்ளை போரான் காளை, கழுத்திகா பிள்ளை காளை, கருக்காமயிலை காளை, பணங்காரி காளை, சந்தனப்பிள்ளை காளை, சிந்துமாட்டு காளை, செம்பூத்துக்காரி காளை, காரி காளை. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.